அடிக்காத. இதெல்லாம் தெரியும் மோட்டு பத்லு. உங்க வேலைதான். வேணும்னே அவனுங்க பழிவாங்க நடிக்கிறானுங்க. என்ன மிரட்ட பாக்குறானுங்க. மோட்டு பத்லு சாரி மோட்டு பத்லு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க. காப்பாத்துங்க சிங்கம் சார், என்ன காப்பாத்துங்க. தெரியாம தப்பு பண்ணிட்டேன். சிங்கம் சார் என்ன காப்பாத்துங்க. அட கடவுளே, திருடன் தன்னால வந்து ஜெயிலுக்குள்ள உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கான். இம்பாசிபிள், நிச்சயமா இம்பாசிபிள். என்னாச்சு ஜான், நீ எதுக்கு இப்படி அலறி அடிச்சுக்கிட்டு வர? அத சீக்கிரம் சொல்லு. சொல்றேன் சார், சொல்றேன். காட்டுல இருக்கிற டாகிஸ் என்ன தோறதுக்கிட்டு வருது. சிங்கம் சார் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. குட்டமையில எப்படா இருக்க? இன்னும் அதே மாதிரி நிறைய மெசேஜ் வர வேண்டியது பாக்கி இருக்கு. இந்த டாக் கடைக்க வந்து பெரிய தப்பு பண்ண பாத்துச்சு சார். இந்த டாகை தூக்கி உள்ள வைங்க சார். 2 பேரும் தப்பு அனுபவிக்கிட்டோம். அப்பதான் சட்டத்தை காப்பாற்ற முடியும். சாரி, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. அந்த டாகிஸ ஜெயிலுக்குள்ள அனுப்பாதீங்க. சிங்கம் சார் வேணாம். காப்பாத்துங்க சிங்கம் சார், என்ன காப்பாத்துங்க. காப்பாத்துங்க சிங்கம் சார். என்னடா இது? இவன் மேயரா? பாத்தியா பத்துலு, இந்த குட்ட பையன் தான் மேயர் எலெக்ஷன்ல நிக்கிறானா? இவன் ஒரு திருட்டு பையலாச்சே. இவனுக்கு யாரு ஓட்டு போடுவா? இவனுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவனுக்கே தெரியுமே. இந்த ஜானோட தைரியத்தை பாராட்டியே ஆகணும். தனக்கு ஒரு ஓட்டு கூட விழாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் இந்த எலெக்ஷன்ல அவன் நிக்கிறான் பத்தியா? அவனை என்ன சொல்றது மோட்டோ? எனக்கு எல்லாருமே ஓட்டு போடுவாங்க மோட்டு பத்லு. நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா என் திருட்டு வேலை எல்லாத்தையுமே நான் விட்டுடுறேன். இந்த புர்புரி நகர் அமைதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஓட்டு பத்லு. இந்த ஜனங்க திருட்டு பயம் இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஓட்டு போடுங்க. நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு என் திருட்டு வேலையை விட்டுடுறேன். அடே வாய மூடுற அகல வாயா. நீ மட்டும் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தனா இந்த ஒட்டுமொத்த சிட்டியை நாசகோசம் பண்ணிடுவேன். இவனை விடக்கூடாது மோட்டோ. வா, எல்லாத்தையும் தெரியலாம். இவருக்கெல்லாம் ஒரு போஸ்ட்